ராப்சர், சபை எடுத்துக் கொள்ளப்படுதல். இயேசு கிறிஸ்துவின் இரகசிய வருகை. கிறிஸ்தவ உலகில் பல ஆண்டுகளாக அதிகமாக விவாதிக்கப்பட்டு வரும் மிக முக்கியமான ஒரு தலைப்பு இது. சிலருக்கு இது திருச்சபைக்கு கொடுக்கப்பட்ட நம்பிக்கை, மற்றவர்களுக்கு இது மனிதர்கள் உருவாக்கிய கோட்பாடு. ஒரு பக்கம் ராப்சர் என்ற வார்த்தையே பைபிளில் இல்லை என்று சொல்லப்படுகின்றது. மற்றொரு பக்கம் இது கத்தோலிக்க ஜேசுவிட் உருவாக்கிய சதி என்று குற்றம் சாட்டப்படுகின்றது. இன்னொரு பக்கம் திருச்சபை ட்ரிபுலேஷன் என்று சொல்லப்படும் 7 வருட உபத்திரவ காலத்திற்குள் கடந்து சென்றுதான் ஆகும்.